இப்போ வந்து செகண்ட் மிட் டேர்முக்கு என்ன போர்ஷன் 12க்குன்னு சொல்லியிருக்காங்க. யூனிட் 5, 6 கொடுத்துருக்காங்க. ஆன் த ரூல் ஆஃப் த ரோடு, இன்சிடென்ட் ஆஃப் த ஃப்ரெஞ்ச் கேம்ப், ரிமெம்பர் சீசர். இதெல்லாமே லாங்காக இருக்கும். பட் த டைம் இஸ் லிமிட்டட். ஆன் த ரூல் ஆஃப் தி ரோட், பேஜ், கார்டினர். இதில் அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, இண்டிவிஜுவல் லிபர்ட்டி, சோஷியல் லிபர்ட்டி, லிபர்ட்டி மீன்ஸ் ஃப்ரீடம். அப்புறம் ரிமெம்பர் சீசருங்கிறதும் ஒரு மனிதன் ரொம்ப டென்ஷன் ஆகும். அதனால் உள்ள பிரச்சனை. தனக்கு சீசர் அப்படின்னு ஒரு தோட்டக்காரனுடைய பேர், ரிமெம்பர் சீசர் அப்படின்னு அவன் எழுதி வச்சுக்கிட்டு அதனால் தனக்கு வரக்கூடிய பிரச்சனைகள், அதை ஒரு வெடிகுண்டு வைக்க போகிறான்னு நினச்சிட்டு வர பிரச்சனைகள். இன்சிடென்ட் ஆஃப் த ஃப்ரெஞ்ச் கேம்ப். இன்சிடென்ட் ஆஃப் த ஃப்ரெஞ்ச் கேம்ப்ங்கிறது நெப்போலியன் வந்து தனது ஒரு படைத்தளபதி, ஒரு சின்ன பையன், பாய் சோல்ஜர் வர்றான். அந்த பாய் சோல்ஜர் வந்து வெற்றி செய்தியை கொண்டு வந்து கொடுத்து இறந்துடுறான். அவனை பார்த்ததும் மதர் ஈகிள், ஒரு தாய் கழுகானது எப்படி வந்து தனக்கு ஈக்லெட், தனது கழுகு குஞ்சை கண்டு வருத்தப்படுமோ, அந்த அவ்வளோ பெரிய ஒரு வீரன் அந்த ஒரு தனது சக வீரன் இறப்பதை கண்டு அவன் வந்து வருத்தப்படுற மாதிரி அதில் இருக்குது. அப்போ த ஸ்டூடெண்ட்ஸ் ஆர் ஆஸ் டு அட்வைஸ் டு லேர்ன் யூஃபிமிசம் அல்லது பொலைட் வேர்ட்ஸ் படிக்கணுமா. அப்புறம் ஆன் த ரூல் ஆஃப் தி ரோடு, அப்புறம் ஆன் த இன்சிடென்ட் ஆஃப் த ஃப்ரெஞ்ச் கேம்ப் ரிட்டன் பை ராபர்ட் ப்ரௌனிங். இது வந்து ஒரு ட்ராமாட்டிக் மோனோலாக். ராட்டிஸ்பான் அப்படிங்கிற ஒரு நகரத்தை வந்து நெப்போலியன் பிடிக்கிறத பற்றி இருக்குது. அந்த வெற்றி செய்தியை வந்து இந்த பாய் சோல்ஜர் வந்து கொண்டு வந்து கொடுத்துட்டு அவன் கீழே விழுந்து இறக்குற மாதிரி இருக்குது. அப்போ ரிமெம்பர் சீசர், அது மாதிரி பிரிட்டிஷ் இங்கிலீஷ், அமெரிக்கன் இங்கிலீஷ் இருக்குது. டேப்பு, ஃபாசட், ட்ராஷ், கார்பேஜ் கேன், ட்ராஷ் கேன், டார்ச் லைட், ஃப்ளாஷ் லைட், இந்த மாதிரியும் இருக்குது. தட்ஸ் ஆல். தேங்க்யூ.